ஸோ வாட்டர் ஹீட்டர்லேருந்து எவ்வளோ அழகாக தண்ணி வருது பாருங்கள். தண்ணி சூடாக வந்துட்டே இருக்குது. புகையை பாருங்கள் இந்த இடத்துல. Hey guys, welcome back to Tech Tops. This is Sriram back again with another video. நம்ம சேனலில் DIY அதாவது Do It Yourself சீரீஸில் இன்றைக்கி நம்ம ரெண்டாவது வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் மேட் வாட்டர் ஹீட்டர் செய்ய போகிறோம். பாத்ரூம் வாட்டர் ஹீட்டர்ஸ், அதாவது நம்ம பாத்ரூம்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வாட்டர் ஹீட்டர்ஸ் எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 6,000 rupees இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதோட ரேட் அதிகமாக இருக்கிறதால அந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர்ஸ் வந்து ஒரு அப்பர் மிட் ரேஞ்ச் ஃபேமிலியோட ஹோம் அப்ளையன்ஸாகவே இருக்குது. சாதாரணமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்க வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிலமெண்ட் வாட்டர் ஹீட்டர்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபிலமெண்ட் வாட்டர் ஹீட்டர்ஸை யூஸ் பண்ணுறதால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறையவே ரிஸ்க் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இதை நம்ம டே டு டே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதால சில நேரத்தில் இதோட ஒயர் கட் ஆகிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க தண்ணியிலே இது ஷார்ட் ஆகிடும். ஸோ இது மூலமாக நம்ம தண்ணியை தொடும்போது நமக்கே ஷாக் அடிச்சு நம்ம உயிர் போகிற அளவுக்கான ரிஸ்க் இதில் இருக்குது. இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர்ஸை நம்ம பாத்ரூமில் வச்சு தண்ணியை சூடு பண்ண மாட்டோம், வெளியில் எங்கேயாச்சும் வச்சு தான் சூடு பண்ணுவோம். அப்படி சூடு பண்ணிவிட்டு பாத்ரூமுக்கு இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போகும்போது அதோட சூடு தாங்காமல் சில நேரத்தில் நம்ம மேலேயே ஊற்றிப்போம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கள் ஃபேமிலி மெம்பர் ஒருத்தருக்கே நடந்திருக்கு. அவருக்கு உடம்பு ஃபுல்லாக இந்த தோல் வழிட்டிக்கிட்டே போயிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு ஃபிலமெண்ட் வாட்டர் ஹீட்டர் வச்சுட்டு பாத்ரூம் வாட்டர் ஹீட்டர் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணுறேன். இதோட மொத்த ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு 400 to 500 rupees தான் வரும். ஸோ எல்லாருமே ஈஸியாக இந்த வாட்டர் ஹீட்டரை வீட்லேயே செஞ்சிடலாம். ஸோ இன்னும் நிறைய நம்ம பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அண்ட் திஸ் இஸ் ஸ்ரீராம், யூ ஆர் வாட்சிங் டெக் டாப்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் என்ன என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் டு ஆல்னு கொடுத்துருங்க. ஸோ தட் வரக்கூடிய நாட்களில் என் சேனல்லேருந்து இந்த மாதிரி நான் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் அதை ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கைஸ், இந்த ப்ராஜெக்ட் அதாவது இந்த DIY வாட்டர் ஹீட்டர் செய்யறதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 இன்ச்சு என் கேப், அதாவது இது வந்து டம்மின்னு சொல்லுவாங்க, இது வந்து நான் 2 எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு PVC பைப் எடுத்திருக்கேன். இதை தான் நம்ம வாட்டர் ஸ்டோரேஜ் எல்லாம் வாட்டர் டேங்காக யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 25 mm அதாவது 1/2 இன்ச்சு பைப்பை வந்து இந்த மாதிரி 2 வெரைட்டி ஆஃப் சைஸஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 1/2 இன்ச்சு எல்போ ஒன்று, அடுத்து வந்து ஒரு ஓஸ் காலர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா PVCலாம் ஒட்டுறதுக்காக சொல்யூஷன், அடுத்து ஒரு டேப்பு, ஒரு இன்சுலேஷன் டேப் ஒன்று எடுத்திருக்கேன். கூடவே வந்து நம்மளுக்கு வந்து வாட்டர் ஹீட்டருக்கு பவர் சப்ளை வருதான்னு பார்க்கறதுக்காக ஒரு சாதாரணமாக ஒரு இண்டிகேட்டரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1/2 இன்ச்சு FTA ஒன்று எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச்சு கேப் மேலே இதை வந்து இப்படி வச்சுட்டு இந்த வாட்டர் ஹீட்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ஒரு 3 இன்ச்சு டம்மி எடுத்திருக்கேன். இதோட முக்கியமான பார்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிலமெண்ட் வாட்டர் ஹீட்டர் தான். இது வந்து நீங்கள் புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. இதை வந்து நான் ஒரு இரும்பு கடையிலேருந்து எடுத்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம். அவர் வந்து இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப எங்களுக்கே ஷாக் ஆகிற மாதிரி ஒரு ப்ரைஸாக வந்து இது ஒரு 40 ரூபாய்க்கு எங்ககிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ அது வந்து நம்மளுக்கு ரொம்பவே சீப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்சில் எல்லாத்தையும் ஒட்டுறதுக்கு கொஞ்சம் டூல்ஸு. இந்த க்ளூகன் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த க்ளூகனுக்கு பதிலாக நீங்கள் ஃபெவிக்விக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு சில மார்க்கிங்ஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த PVC பைப் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 4 இன்ச்சு டம்மியை வந்து 2 சைடு 2 பக்கம் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அடுத்து போட்டுட்டு பென்சில் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மார்க்கிங்ஸ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நம்ம ஓட்ட போட்டு அந்த இன்லெட் பைப்பும் அவுட்லெட் பைப்பையும் செட் பண்ண போகிறோம். நான் ஸ்கீமில் வந்து காமிச்சிருப்பேன். இந்த பக்கம் இன்லெட், அதாவது கீழே இருந்து தண்ணி மேலே உள்ளே வர மாதிரியும் மேலே இருந்து அவுட்புட் வர மாதிரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இந்த பைப் தான் இதுக்குள்ளே போக போகுது. ஸோ இந்த பைப் வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு மார்க்கிங் போட்டுப்போம். ஸோ இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட் சைடில் மேலே வந்து நம்ம இதுக்கு ஆப்போசிட் சைடில் கரெக்டாக இந்த இடத்துல இதே மாதிரி ஒரு மார்க்கிங் போட்டு, ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் மார்க்கிங் போட்டாச்சு. இதுக்கு கரெக்டாக ஆப்போசிட் சைடில் இருக்க மாதிரி. ஸோ நம்ம வாட்டர் ஹீட்டர் வந்து இப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நிற்க போகுது, இந்த மாதிரி சைடாக இருக்க போகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம 2 ஓட்டையை போட்டுட்டு இந்த பைப்பை வந்து இதுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம செட் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஓட்டையும் இங்கே ஒரு ஹோலும் நம்ம போட்டாச்சு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைப் வந்து கரெக்டாக இதுக்குள்ளே போய் செட் ஆகிற மாதிரி நம்ம இதை எம்சில் வச்சு பேக் பண்ணிவிடுவோம். ஸோ திஸ் வில் பி த இன்லெட். இதுக்குள்ளே தான் தண்ணி உள்ளே வரும். ஸோ சூடாகிட்டு தண்ணி இந்த பக்கம் அவுட்புட் வர மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த டம்மியில் இந்த
எண்டு கேப், இந்த 4 இன்ச் எண்டு கேப்பில் தான் இந்த வாட்டர் ஹீட்டரை வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிளாஸ்டிக்கை நம்ம வந்து இப்போ கழட்டிட்டு, அதாவது உடச்சி எடுத்துகிட்டு இந்த 2 ஃபிலமெண்ட் மட்டும் இது வெளியே வரா மாதிரி நம்ம 2 ஓட்டை போட்டு இதுக்குள்ளே செட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பிளாஸ்டிக் வந்து ஃபஸ்ட்டு உடச்சி எடுக்கணும். ஓகே கைஸ், நம்ம மெஷர் பண்ண இடத்துல நம்ம வந்து நைஃப் வச்சு ஹீட் பண்ணி ஹோல் போட்டாச்சு. ஸோ இந்த ஃபிலமெண்ட் வந்து கரெக்டாக இந்த டம்மியில் வந்து கரெக்டாக செட் ஆகிற மாதிரி நான் ஹோல் போட்டு ஃபிட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த 4 இன்ச்சு பைப்லேயும் வந்து கரெக்டாக இந்த 1/2 இன்ச் பைப் வந்து கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி நான் செட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம வந்து டெம்பரரியாக க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டிடலாம். க்ளூ கன் இல்லாதவங்க இதை நீங்கள் ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டிட்டு அடுத்தது எம்சியில் வச்சு பேக் பண்ணிடலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி 2 ஹோல் சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 ஹோல் ரெடி பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த இடத்துல 2 1/2 இன்ச் பைப்பை வந்து வச்சுட்டு கரெக்டாக எம்சில் போட்டு பேக் பண்ணிவிட்டேன், வாட்டர் லீக் ஆகாத அளவுக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு டம்மியில் வந்து நான் இந்த எலமெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி இந்த எலமெண்ட்டையும் ஹோல் போட்டு கரெக்டாக எம்சில்லாம் போட்டு இந்த இடத்துல பக்காவாக வாட்டர் லீக் ஆகாத அளவுக்கு பேக் பண்ணிட்டேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எம்சியில் வச்சுட்டு நம்ம எப்படி அந்த டேங்கை வந்து வாட்டர் லீக்கேஜ் இல்லாமல் பேக் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு, ஸோ அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, அந்த இன்லெட் பைப்புக்கும் அவுட்லெட் பைப்புக்கும் ஒரு சில அக்சசரிஸ் வச்சு செட் பண்ண போகிறோம். நம்ம வந்து அந்த கீழே இருக்க இன்லெட் பைப்பில் வந்து இந்த மாதிரி 1/2 இன்ச் பைப்பு, இந்த 1/2 இன்ச் எல்போ வச்சுட்டு இது இப்படி செட் பண்ணிட்டோம்னா இந்த வழியாக தண்ணி இன்லெட் வரும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேலே இருக்கிறது வந்து அவுட்லெட் பைப்பு, அதில் வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடில் வச்சுட்டு இந்த FTA வந்து இது கூட இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இந்த டேப் வந்து இதில் இப்படி மாட்டிடுவோம். ஸோ இப்படி மாட்டும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி உள்ளே வந்துட்டு ஒரு பஃபர் முடிஞ்ச அப்புறமா வாட்டர் ஹீட் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு பைப் வந்து இப்படி இருக்கும், நம்ம குழா திறக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஹாட் வாட்டர் வரும். ஸோ இதுக்கான அப்பேரட்டஸ் வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவுட்லெட் பைப் வந்து நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஒரு எல்போ, ஒரு 1/2 இன்ச் பைப்பு, ஒரு FTA கனெக்ட் பண்ணிவிட்டு கூட ஒரு டேப்பும் கனெக்ட் பண்ணிட்டேன். இது வந்து இன்லெட் பைப்பு, இது வழியாக தான் நம்ம கோல்டு வாட்டர் கொடுப்போம், இது வழியாக வந்து நம்மளுக்கு ஹாட் வாட்டர் வரும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த டேங்க் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த எம்சியில் வந்து ஆல்மோஸ்ட் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மொத்தமாக காய விட்டுட்டு அப்புறமா நம்ம பெயிண்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அப்பேரட்டஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம வாட்டர் ஹீட்டரும் ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்துருச்சு. இது வந்து இன்லெட் பைப்பு, நான் சொல்லியிருந்த மாதிரி கீழே வந்து இது வந்து அவுட்லெட் பைப்பு, தண்ணி உள்ளே போய் ஹீட் ஆகி வெளியே வரதுக்கு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த டம்மி நான் இன்னும் இந்த என் கேப் நான் இன்னும் செட் பண்ணல. இந்த என் கேப்பில் சொல்யூஷன் தடவிட்டு இந்த பக்கம் நம்ம ஓட்டிட்டு அந்த ஃபிலமெண்ட் நம்ம உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த ஃபிலமெண்ட் காஞ்ச அப்புறமா ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல போய்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட வாட்டர் ஹீட்டர் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பவர் சப்ளை வருதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இண்டிகேட்டரும் சொல்லிட்டு ஒரு இடத்துல செட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி செட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே கைஸ், நேற்று ஃபுல்லாக ரெடி பண்ணி கடைசியாக ஃபைனலாக இதை முடிச்சிட்டேன். ஸோ திஸ் இஸ் த ஃபைனல் ப்ராடக்ட், DIY வாட்டர் ஹீட்டர். நேற்று நான் உங்களுக்கு டிசைனில் வந்து ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் ஒரு சிலது நான் மாற்றிருக்கேன். பிகாஸ் ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ, ஒரு ஃபால்ட் ஒன்று ஆயிடுச்சு. இந்த எண்டு கேப், அதாவது இந்த ஃபிலமெண்ட் இருக்க எண்டு கேப் வந்து நான் கீழ் பக்கமாக ஃபிட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். நேற்று டிசைன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அவசரத்தில் சொல்யூஷன் போட்டு ஓட்டிட்டேன். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் இன்டேக் பைப்பையும் அவுட்லெட் பைப்பையும் மட்டும் மாற்றிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு எல்போ ஜாயிண்ட் இருக்க மாதிரி நான் காமிச்சிருப்பேன், அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இது இப்போ வந்து இது அவுட்புட்டாக இருக்கும், இன்புட்டாக இருக்காது. இந்த இடத்துல ஒரு டேப் வச்சிருந்தேன், அந்த டேப் எடுத்துட்டு ஸோ இதை இன்புட்டாக மாற்றிட்டேன். ஸோ தண்ணி இப்படி போயிட்டு இப்படி வரும். நேற்று வந்து நான் இப்படி போயிட்டு இப்படி வர மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு சில ஃபியூச்சர்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சிருக்கேன், சாண்ட் பேப்பர் போட்டு சாண்ட் பண்ணிவிட்டு. அடுத்து வந்து பவர் சப்ளை வருதா இல்லையான்னு காமிக்கிறதுக்காக ஒரு இண்டிகேட்டரும் செட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இந்த இடத்துல ஆல்ரெடி ஒயர் ஜாயின் போட்டு வச்சிருந்ததால் இந்த இடத்துல இந்த இண்டிகேட்டருக்கான பவர் சப்ளையும் கொடுத்துட்டேன். ஸோ தட் நம்மளுக்கு பவர் கொடுத்த உடனே இந்த இடத்துல இண்டிகேட்டர் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நம்ம இதை வந்து செக் பண்ண வேண்டியது தான் அடுத்த வேலை. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டர் ஹீட்டர் DIY ஹோம்மேட் வாட்டர் ஹீட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இன்ஸ்டாலும் பண்ணிட்டோம். இது இன்ஸ்டால் பண்ணுறது எவ்வளோ ஈஸி நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். வந்து இந்த இடத்துல நான் குழா இருக்கிற போது அதை வந்து அப்படியே அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ஹீட்டர் எடுத்து வந்து வச்சு அழகாக 2 ஜிப் டேக் மட்டும் போட்டு கட்டினா உங்களோட பர்மனெண்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து ரெடி ஆகிடும். அதோட ஒரு குழால இருந்து இன்லெட் எடுத்துகிட்டு போயிட்டு கீழே இன்லெட் பைப்பில் கொடுத்துட்டேன். இந்த வழியாக நம்மளுக்கு அவுட்லெட் பைப் வரும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ லைன் கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் போட்டு இந்த இடத்துல புகை வர்றது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்து வாட்டர் ஹீட்டரோட அவுட்புட் வேணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பொறுமையாக அந்த தண்ணியை திறந்தா போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அவுட்புட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை திறந்தா போதும். வாங்க இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக புகை வந்துட்டே இருக்கு பாருங்கள். ஸோ வாட்டர் ஹீட்டர்லேருந்து எவ்வளோ அழகாக தண்ணி வருது பாருங்கள். தண்ணி சூடாக வந்துட்டே இருக்குது, புகையை பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ இதில் லைனும் வராது, நம்ம தைரியமாக கையை வச்சு பார்க்கலாம். ஸோ டெஸ்ட்டை வச்சு நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுட்டேன். இப்போ வந்து இது ரொம்ப சூடாக இருக்கும், நான் இருந்தாலும் கை வச்சு பார்க்குறேன். ரொம்ப சூடாக இருக்குது தண்ணி. ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இதை வந்து மூடிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் ஒன்று செட் பண்ணியிருக்கேன். ஸோ பவர் சப்ளை வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம்.
ஸோ இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். ஸோ ஸ்பீடாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ பிடிச்சிக்கலாம். நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ்லேருந்து 10 செகண்ட்ஸ் சொல்லி இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்துட்டே இருக்கும். இதோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அரௌண்ட் 500 to 550 rupees தான் வந்தது. ஸோ ஈஸியாக நீங்களே பண்ணிடலாம். நான் இன்ட்ரோவில் சொல்லியிருந்த மாதிரி 4000 5000 நீங்கள் வேஸ்ட்டுக்கு செலவு பண்ண தேவையில்லை. ஸோ கைஸ், அந்த DIY ஹோம்மேட் வாட்டர் ஹீட்டர் வந்து எப்படி வேலை செஞ்சதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம சேனலில் DIY ப்ராஜெக்ட் சீரிஸில் நம்ம பண்ணி போட்டுட்டு தான் இருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் டு ஆல்னு கொடுத்துருங்க. வரக்கூடிய நாட்களில் என் சேனலில் வந்து அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ ஸ்டே டியூன் ஃபார் மை நெக்ஸ்ட் வீடியோ. Until then, it's Sriram signing off from Tech Talks.